அவன் என்னவா இருந்தாலும் அவன் என்ன ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கான். நான் எப்ப கூப்பிட்டாலும் உடனே வருவான். நான் வேண்டாம உடனே கிளம்பி போயிருவான். அவனுக்கு கொடுக்க மட்டும் தான் தெரியும் விசு. பதிலுக்கு அவன் எதுவுமே கேட்க மாட்டான். மத்த ஆளுங்களை மாதிரி அவன் நிச்சயமா கிடையாது. ஏப்பா அவர் கூட யாரால போட்டி போட்டு ஜெயிக்க முடியும்? அதானே நானும் சொல்றேன். அவன் பொண்ணுங்களோட மனசு தெரிஞ்சு நடந்துக்கிற ஆள் தெரியுமா? அப்ப போக வேண்டியதானே அவன் கூட. என்னால என்ன பண்ண முடியும்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா எனக்கு தெரியும் அவனால என்ன பண்ண முடியும். நான் சொல்றது கேளு.